Soldier PC build aka subscriber PC build. இன்னைக்கு நாம என்ன பண்ண போறோம்னா Ryzen 7 3800 processor, ASRock X570 Taichi motherboard and Asus ROG Strix 2070 Super graphics card PC build பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம RGB RAMs, RGB coolers இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு பிடிச்ச NZXT 510i இருக்கு ஒயிட் கலர். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் இருக்கு வெர்டிகல் மவுண்ட். சோ இந்த PCயை நம்ம வெர்டிகல் மவுண்ட் தான் பண்ண போறோம் கிராபிக்ஸ் கார்டை. இது எல்லாத்தையும் பார்க்கணும்னா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அது மட்டும் இல்லாம இதில் நாங்க டைம் லாப்ஸ் அண்ட் பெஞ்ச்மார்க் அதையுமே இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியும், அது மட்டும் இல்லாமல் புரியும். நான் இந்த பிசியை சோல்ஜர் பிசி பில் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ இந்த பிசி யாருக்கு பில் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை சேர்ந்த பாலாஜி அண்ட் ஹிஸ் பிரதர். அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு தான் இந்த பிசியை பில் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா VR டோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கிவ்வே கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த கிவ்வேல ஜாயின் பண்ணனா மேலே இருக்க ஐ கார்டில் அவங்களோட வீடியோ இருக்குது. ஸோ அந்த வீடியோவில் போய் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். அதில் யாராவது ஒருத்தருக்கு அவங்க அந்த கிவ்வே பரிசை கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப பேசாக வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் A2D சேனலோட பில்ட் யுவர் ஓன் பிசி. பிசி பில் பண்ண காசு எடுத்துக்கிறீங்களா? பப்ஜி ஆடியே ரேக்கி அடிச்சிட்டீங்களா? 60+ FPS ஆடணும்னு நினைக்கிறீங்களா? இதோ வந்து விட்டது A2D சேனலின் பில்ட் யுவர் ஓன் பிசி. முதல்ல நம்ம பார்க்க போகிறது என்னன்னா AMDயோட Ryzen 7 3800X ப்ராசஸர். இந்த பட்ஜெட்க்கு Ryzen 9 போயிருக்கலாம், பட் நாங்கள் ஏன் போகலன்னா இது ஒரு கேமிங் பிசி. கண்டிப்பாக இது ப்ராடக்டிவிட்டிக்காக பண்ணல. ஸோ அதனால நாங்கள் Ryzen 9 போகல. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஏன் 3800X யூஸ் பண்ணோம்னா இதோட சிங்கிள் கோர் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் மல்டி கோர் பர்ஃபார்மன்ஸ்க்காக தான். இதோட பூஸ்ட் கிளாக் பார்த்தீங்கன்னா 4.5 GHz வரைக்கும் போகும். ஸோ இது வந்து நம்மளோட சிங்கிள் கோர் பர்ஃபார்மன்ஸை கண்டிப்பாக அதிகப்படுத்தும். அண்ட் இந்த ப்ராசரில் இருக்க கோர் அண்ட் த்ரெட்டோட கவுண்ட் உங்களுக்கே தெரியும். 8 கோர் 16 த்ரெட் ப்ராசர் இது. அண்ட் 36 MB கேட்ச் இருக்கு. இதெல்லாம் தவிர்த்து வேற என்ன கிடைக்குதுன்னா இதில் ஒரு ஸ்டாக் கூலர் கிடைக்கும், பட் நம்ம அதை யூஸ் பண்ண போகிறதால நம்ம வேற கூலர் வாங்கியிருக்கோம். அண்ட் இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி 32,000. இதுக்கப்புறம் நான் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாம இதுக்கு யூஸ் பண்ண மதர் போர்டு தான். ஸோ நாம யூஸ் பண்ண மதர் போர்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ASRockோட X570 Taichi மதர் போர்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ASRockோட ஹை எண்ட் மதர் போர்டுன்னு சொல்லலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னென்ன விஷயங்கள் கிடைக்குது சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஓவர் கிளாக்கிங்க்கு சூட்டபிளான மதர் போர்ட். ஏன் அப்படி சொல்றேன்னா இதோட VRMs ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதோட VRM ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 12+2 ஃபேஸ் இருக்கிற VRM, பட் இது 6+1 தான். டபுள்ஸ் யூஸ் பண்ணி 12+2 மாத்திடுவாங்க. அண்ட் பின்னாடி ஒரு பேக் பிளேட் கொடுத்துருக்காங்க, பட் அதுக்கும் மதர் போர்டுக்கும் சம்மந்தமே இல்லை. எந்த ஒரு தெர்மல் பேட்ஸுமே கிடையாது. அது ஜஸ்ட் அ கிமிக். அதுக்கப்புறம் ஆன்போர்ட் பட்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆன்போர்ட் பயாஸ் ஃப்ளாஷ்பேக், கிளியர் சிமாஸ், ஸ்டார்ட் அண்ட் ரீஸ்டார்ட் பட்டன். ஸோ இது எல்லாமே இருக்கு. பயாஸ் ஃப்ளாஷ்பேக்கும் கிளியர் சிமாஸும் போர்டுக்கு பின்னாடி இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா IO ஷீட்லேயே இருக்கு. மீதி ஸ்டார்ட் அண்ட் ரீஸ்டார்ட் பட்டன் மதர் போர்டு கீழே இருக்கு. அண்ட் கியூப் கோட், அதாவது பார்த்தீங்கன்னா போஸ்ட் கோட்னு சொல்லுவோம், எரர் கோட். நான் ஒரு வீடியோவில் அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த கோட் காட்டுற டிஸ்பிளேவும் இதில் இருக்கு. ஸோ இதனால தான் இதை ஓவர் கிளாக்கபிள் அண்ட் ஓவர் கிளாக் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு மதர் போர்டு அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துன்னா கண்டிப்பாக என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்பட தேவையில்ல போயிட்டு ஒவ்வொரு டைமும் அந்த பேட்டரி கழட்டி போடுறதுக்கு. ஜஸ்ட் கிளியர் சிமாஸ் செட்டிங்ஸ் எல்லாம் ரீசெட் ஆகிடும். அண்ட் அதர் திங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதில் ட்ரை SLI பண்ண முடியும். அதை பார்த்தீங்கன்னா உங்களால் 3 கிராஃபிக்ஸ் கார்டை ஒரே நேரத்தில் யூஸ் பண்ண முடியும் ட்ரை SLI பண்ணி. அது மட்டும் இல்லாமல் இதில் Wi-Fi 6 இருக்கு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா இதுல 3 M.2 NVMe ஸ்லாட் இருக்கு, பட் 2ல மட்டும்தான் M.2 NVMe பிளஸ் SATA ரெண்டுமே யூஸ் ஆகும். ஒன்னுல SATA யூஸ் ஆகாது, NVMe மோட் மட்டும் தான் யூஸ் ஆகும். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த மதர் போர்டில் இருக்கு. இந்த மதர் போர்டு பத்தி பேசினா ஒரு ஃபுல் வீடியோலே பேசலாம், பட் இது ஒரு பிசி பில் வீடியோ அப்படினால நிறைய விஷயங்களை வந்து நான் தவிர்த்துட்டேன். அண்ட் இதோட பிரைஸ் என்ன வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 ரேஞ்சில் இந்த மதர் போர்டு நீங்க வாங்கலாம். அண்ட் இந்த பட்ஜெட்க்கு இது உண்மையாவே ஒர்த் ஃபார் மணி. சரி, ஓகே சோல்ஜர்ஸ், இப்போ நான் பார்க்க போறது நம்ம யூஸ் பண்ண RAM. ஆக்சுவலி நம்ம இதுக்கு யூஸ் பண்ண RAM என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா A-Dataவோட XPG Spectrix D60G. இந்த RAM வந்து நம்மளோட ஃப்ரெண்டான பிரபுவோட PC அப்கிரேட் பண்ணுறது யூஸ் பண்ணியிருப்பேன். பட் அது 32GB கிட், இது 16GB, அதாவது 2 8GB 16GB கிட். இது அது மட்டும் இல்லாமல் இது ஒரு 3600 MHz. ஸோ அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணது 3200 MHz. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு RGB கிட். உங்களுக்கே தெரியும், இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பீஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வேற என்ன கிடைக்குதுன்னா இது ஒரு CL17 RAM. இது பெரிய அளவுக்கு கம்மியெல்லாம் கிடையாது கேஷ் லேட்டன்சி, பட் பரவாயில்ல, இந்த பிரைஸ்க்கு இது ஒர்த்து தான். ஸோ ரேம் பற்றி பார்த்தாச்சு. இப்போ நம்மளோட ஸ்டோரேஜ் பக்கம் போவோம். இப்போ நம்ம ஸ்டோரேஜ் பற்றி பார்ப்போம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண ஸ்டோரேஜ் டிவைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா
ஒரு 2 TB சீக்ரெட் ஹார்ட் டிரைவ், கேம்ஸ் ஏதாவது ஸ்டோர் பண்ணுறதுக்கு, அப்புறம் நம்மளோட மல்டிமீடியா ஸ்டோரேஜ்க்காக. அண்ட் அதர் திங் அதை பார்த்தீங்கன்னா பூட் டிரைவ், அதாவது பார்த்தீங்கன்னா ஓஎஸ் போகிறதுக்கு வந்து நம்மகிட்ட சாம்சங் 970 EVO Plus இருக்கு. இது ஒரு NVMe M.2 SSD 500GB Gen 3. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 வரும். அண்ட் இதோட பிரைஸ் 4,500 அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஸோ இதை பற்றி நம்ம நிறைய வீடியோவில் பேசியாச்சு. ஸோ இதை பற்றி பெருசாக சொல்கிறதுக்கு இந்த வீடியோவில் எதுவுமே கிடையாது. ஸோ நம்ம அடுத்த விஷயமான கூலர்ஸ் பற்றி பார்ப்போம். இதுக்கு நாம யூஸ் பண்ண போகிற கூலர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சில்வர்ஸ்டோன் PF240. இது ஒரு ARGB கூலர். இதை நாம போன 140K லைவ் PC பில்லே யூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு முன்னாடி நிறைய பிசி பில் யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கூலர் நான் ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு சொல்லலாம். இந்த கூலர் எனக்கு ஏன்னா கம்மி ரேட்டில் நமக்கு ARGB அண்ட் கூலிங் பர்ஃபார்மன்ஸும் சொல்கிறவங்க நல்லா தான் இருக்குது. பெரிய அளவுக்கு வித்தியாசம் இல்லை கூலர் மாஸ்டர் கம்பேர் பண்ணும்போது. முக்கியமாக சொல்லலாம் ARGB அந்த இந்த கூலரோட ஸ்டைல் சொல்கிறேன். ஏன்னா இந்த பம்பே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ஏன்னா மற்றதெல்லாம் அதோட நேமோட பிராண்டிங் வரும். இதில் சில்வர்ஸ்டோனோட லோகோ தான் இருக்குது. பட் இருந்தாலுமே இது நல்லா இருக்குது. அண்ட் கம்மி ரேட்டும் கம்மி கூட. இதோட ப்ரைஸ் என்ன இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு 7,000 ரூபாயிலேருந்து 7,500 ரூபாய் அந்த ரேஞ்சில் கிடைக்கும். கூலர் மாஸ்டரும் கிட்டத்தட்ட அதே ரேஞ்சு தான். பட் கொரோனால எல்லாமே ரேட் ஏறி போயிருக்கு. ஸோ இதோட பிரைஸ் 7,500 ரூபாய். இப்போ நான் பார்க்க போகிறது என்னன்னா ஆசஸோட ROG Strix கிராஃபிக்ஸ் கார்டு 2070 சூப்பர். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்னோட 1080 பார்த்தீங்கன்னா இந்த எடிஷனில் வாங்கலாம் தான் இருந்தேன். பட் எனக்கு கிடைக்கல அந்த டைமில். எனக்கு ரொம்ப பிடிச்ச எடிஷனில் இது ஒன்று. ஏன் எனக்கு இதை பிடிக்குன்னா உங்களுக்கு பேக் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா RGB இருக்கும் ARGB. அண்ட் அதர் திங் என்னன்னா இது ஒரு 2070 சூப்பர். ஸோ 2070 சூப்பர் பில்டு எங்க நம்ம பண்ணியிருக்கோம். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 1.3 lakh PC பில்டு அது. ஸோ அதோட லிங்க் வந்து மேலே ஐகார்டில் தரேன். ஸோ அதை செக் பண்ணி பாருங்க. அண்ட் இதில் வேற என்னென்ன கிடைக்குதுன்னா இதில் நமக்கு 2 மோட் கிடைக்குது, Q மோட் அண்ட் P மோட். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு டூயல் பயாஸ் இருக்கிற ஒரு கிராஃபிக்ஸ் கார்டு. அண்ட் இது கூட நமக்கு சில விஷயங்கள் ஃப்ரீயாக தராங்க. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீட் 1 year லைசன்ஸ் தருவாங்க. அண்ட் வே டு ஃபாஸ்ட் 6 months லைசன்ஸ் கிடைக்குது. அண்ட் சம் கிளவுட் ஸ்டோரேஜும் ஃப்ரீயாக தராங்க. அது என்னன்னு தெரியல. பட் இதுல உங்களுக்கு முக்கியமா நம்ம குறிப்பிடத்தக்க விஷயங்கள் என்னென்ன இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஓவர்க்ளாக்கபிள் கிராஃபிக்ஸ் கார்டு. அண்ட் அதர் திங் இதுல நமக்கு டைப் C போர்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம 2 HDMI கேபிள் இருக்கு. அதாவது 2 HDMI போர்ட் இருக்கு. இதெல்லாம் எங்க யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நீங்க VR ஹெட்செட் யூஸ் பண்றீங்கன்னா கண்டிப்பா யூஸ் ஆகும். நான் கேம் டெவலப்பர் அப்படினால கண்டிப்பா நான் VR ஹெட்செட்லாம் யூஸ் பண்ணுவேன். ஸோ என்ன மாதிரி ஆளுக்கு கண்டிப்பா இது யூஸ் ஆகும். பட் இது எனக்காக கிடையாது, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக. அப்படினால ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் VR ஹெட்செட் யூஸ் பண்ணாருன்னா கண்டிப்பா அவருக்கு இது யூஸ் ஆகும். இதோட பிரைஸ் எவ்வளவு வரும்னா கிட்டத்தட்ட ஒரு 55,000 ரேஞ்சில் கிடைக்கும். அப்ராக்சிமேட் தான். ஸோ உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்ன்றது நீங்கள் வாங்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட எல்லா காம்பனன்ட்ஸ் பற்றியும் பார்த்தாச்சு. இது எல்லாத்துக்கும் பவர் தரணும் இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ணுற பவர் சப்ளை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோர்செரோட RM1000X. அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு கோல்டு சர்டிஃபைடு SMPS அண்ட் ஃபுல்லி மாடுலர், ஒன் ஆஃப் த பெஸ்ட் SMPS. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆல் பிளாக் கேபிள்ஸ் கிடைக்கும், ஃபுல்லி மாடுலர். அண்ட் 10 years ஆஃப் கோர்செர் வாரண்டி கிடைக்குது. ஆக்சுவலாக கோர்செர் அதை வாரண்டின்னு சொல்ல மாட்டாங்க, கேரண்டினே சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு 10 years கேரண்டி கிடைக்குது. ஏதாவது ப்ராப்ளம் ஆச்சுன்னா உங்களுக்கு ரீப்ளேஸே பண்ணி கொடுத்துருவாங்க 10 yearsக்கு. ஸோ 10 yearsக்கு இதே PC நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. பட் இந்த SMPS நீங்கள் யூஸ் பண்ணலாம் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு கேரண்டி இருக்கு கோர்செர் கிட்ட இருந்து. அண்ட் அதாவது என்ன விஷயம் இருக்குன்னா இது ஒரு அல்ட்ரா லோ நாய்ஸ், அதாவது லோ ப்ரொஃபைல் PSU. ஸோ இந்த PSU வந்து above 60% யூஸ் பண்ணா மட்டும்தான் ஃபேன் ஸ்பின் ஆக ஆரம்பிக்கும். அதனால இது மோஸ்ட் ஆஃப் த டைம் சைலண்டா தான் இருக்கும் அண்ட் வைப்ரேஷன்ஸ் எதுவும் இருக்காது. ஸோ இந்த கூலர் கண்டிப்பா ஸ்டுடியோஸ் அண்ட் இந்த மாதிரி இடங்கள்ல யூஸ் பண்ணலாம். ஏன் இதுக்கு மேலேயும் யூஸ் பண்ணலாம், இதுக்கு மேல இருக்கிற கூலர்ஸையும் நம்ம யூஸ் பண்ணலாம். அண்ட் இதோட பிரைஸ் என்னன்னா கிட்டத்தட்ட 14,000. ஆக்சுவலா இது முன்னாடி ரொம்ப கம்மியா இருந்தது, 8,000 ரூபாய்க்குலாம் வந்துச்சு. இப்போ ரொம்ப ரேட் ஏறிட்டே போகுது. காரணம் என்னன்னா கொரோனா தான். கடைசியாக நான் பார்க்க போகிறது என்னன்னா நாம இந்த PC யூஸ் பண்ண போற கேபினெட் தான். ஸோ இதுக்கு நான் யூஸ் பண்ண கேபினெட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா NZXT H510i. அதாவது பார்த்தீங்கன்னா இது எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்ச கேபினெட். அது மட்டும் இல்லை இது ஒயிட் ஒன். ஸோ லாஸ்ட் டைம் பிளாக் யூஸ் பண்ணியிருந்தோம் ஒரு PC பில்ல, இந்த வாட்டி ஒயிட் கிடச்சிருச்சு. அது மட்டும் இல்லை 510i உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து டைப் C போர்ட் கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா 500iக்கும் 510iக்கும் இருக்க வித்தியாசம் என்னன்னா ஃப்ரண்ட்ல இருக்க டைப் C போர்ட் தான். மற்றபடி பெருசாக எந்த ஒரு வித்தியாசத்தையும் நான் கண்டுபிடிக்கல. பெரும்பாலும் எல்லாம் சேம் தான். அண்ட் NZXT கேபினெட்டை பற்றி நம்ம சொல்லவே தேவை. இதுக்கு முன்னாடி நிறைய PC பில்ல நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் உங்களுக்கு எல்லாமே ப்ரீமியமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கேபிள் மேனேஜ் பண்ணுற இடத்துல இருந்து அண்ட் கேம் கண்ட்ரோலர் இல்லை ஃப்ரீயாக தருவாங்க, அதை கூடவே வரும். அதில் உங்களுக்கு உங்களோட டெம்பரேச்சர் மானிட்டரிங், RGB கண்ட்ரோல், ஃபேன் RPM, யூட்டிலைசேஷன், FPS கவுண்ட், இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக்கலாம், அதை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இது உண்மையாகவே யூஸ்ஃபுல் தான். அது மட்டும் இல்லாமல் இன்டர்ஃபேஸ் உண்மையாக சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அது இல்லாமல் ஒரு ப்ரீமியம் லுக் கொடுக்கும் உங்களுக்கு அந்த இன்டர்ஃபேஸுமே. அண்ட் இது ஒரு ஆல் மெட்டல் கேபினெட். இதில் முக்கால்வாசி பார்ட்ஸ் எல்லாமே மெட்டல் தான், எதுவுமே பிளாஸ்டிக் கிடையாது கம்பேரிட்டிவ்லி. அண்ட் இதில் உங்களுக்கு 2 ஃபேன்ஸ் கிடைக்குது, மேலேயும் சைட்லேயும் இருக்கும். அது எதுவுமே RGB கிடையாது, எல்லாம் நார்மல் ஃபேன்ஸ். பட் ஏர் ஃப்ளோ உண்மையாக நல்லா இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனா டைம் அப்படின்னால இது பார்த்தீங்கன்னா 9,800க்கு நாங்கள் வாங்கினோம். பட் இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன 8,500 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும்.
ஸோ இந்த பிசிக்கு நம்ம யூஸ் பண்ணுற காம்பனன்ட்ஸ் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, எதனால இதை வாங்கணும், அது முதல்ல எவ்வளோ ப்ரைஸ் வாங்கணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம். இப்போ நாம இந்த பிசியை பில் பண்ணலாம். I don't wanna go to the other side. I don't wanna know what I leave behind. Come show me the way. Ooh, please show me the way. I feel myself only when you're there. I need you there in the afterlife. In the afterlife. In the afterlife. In the afterlife. I don't wanna go to the other side. I don't wanna lose what I couldn't find. Keep close to me. Ooh, keep close to me. I feel I'm near to the end. I need you here in the afterlife. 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 ஓகே சோல்ஜர்ஸ், இந்த பிசியோட பிசி பில் டைம் லாப்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வெர்டிகல் மவுண்ட் பண்ணுறதுக்கான பிசிஐ ரைசர் பற்றி நான் முன்னாடி சொல்லலை. ஸோ இந்த பிசிஐ ரைசர் வந்து தெர்மல் டெக்கோடது. இது வந்து எவ்வளோ ஆச்சுன்னா ஒரு 2500 அந்த ரேஞ்சில் கிடச்சிது. இது இந்த பிசி பில்டோட பட்ஜெட்டில் இல்லை, பட் நாங்கள் எக்ஸ்ட்ரா போட்டோம். அண்ட் அதர் திங், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா இதோட பெஞ்ச் மார்க்கிங் தான். ஸோ இப்போ நாம கேமிங் அண்ட் சினி பெஞ்ச், ப்ரீமியர் ப்ரோ டைம்லைன் அண்ட் ரெண்டரிங் பர்ஃபார்மன்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ சினி பேட்ச் பெஞ்ச் மார்க் முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சிங்கிள் கோர் அண்ட் மல்டி கோர் பர்ஃபார்மன்ஸ் வந்து தெரியும். ஸோ சிங்கிள் கோரோட சினி பெஞ்ச் ஸ்கோர் என்ன சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 197 அண்ட் மல்டி கோர் பார்த்தீங்கன்னா 2092. இந்த ஸ்கோர்ஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா இதோட பர்ஃபார்மன்ஸ் தான். ஸோ அதை இப்போ நாம ஒரு ப்ரீமியர் ப்ராஜெக்டை ரெண்டர் பண்ணி டைம்லைன் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நாம டைம்லைன் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் டைம்லைன் பயங்கர ஸ்மூத்தாக ப்ளே ஆகுது. ஈவன் 3600லையுமே இந்த டைம்லைன் ஸ்மூத்தாக தான் ப்ளே ஆகும், அதுவும் ஃபுல்லையே. இப்போ ரெண்டரிங் பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ ரெண்டர் ஆகி முடியறதுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம சேனல் ஏற்கனவே அப்லோட் பண்ண 9400F பிசி பில்டோட டைம் லாப்ஸ் வீடியோ. ஸோ அந்த வீடியோவை ரெண்டர் பண்ணி முடிக்கிறதுக்கு வெறும் 3 நிமிஷம் தான் இருக்கு. இது உண்மையாகவே ஷார்ட் டைம். ஏன்னா இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பெருசாக சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை போய் செக் பண்ணி பாருங்கள்.
Come on, guys! It's over! Back the fuck down! Fuck these guys! What the fuck is this? Don't be as dumb as you look! Get in their faces! Who snitched? Let's move! Come on! Get out of the way! ஓகே சோல்ஜர்ஸ், இந்த பிசி பில் பார்த்துருப்பீங்க. பிசி பில்ட் எக்ஸ்பிளனேஷன் அண்ட் டைம் லாப்ஸ் அண்ட் பெஞ்ச் மார்க்ஸ் மூணுமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். அண்ட் அதர் திங், உங்களுக்கும் இதே மாதிரி பிசி பில் வேணும்னா கண்டிப்பாக நாங்கள் பண்ணி தருவோம் சோல்ஜர் பிசி பில். அது எப்படின்னா, கீழே என்னோட ஃப்ரெண்டோட, அதாவது நம்மளோட டீமோட நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். பட் ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்பேம் பண்ணாதீங்க அண்ட் ரேட்லாம் விசாரிக்கிறாங்க. ஏன்னா கொரோனா டைமில் ரேட் மாறிக்கிட்டே இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் உங்களுக்கு கன்ஃபார்மாக பிசி பில் பண்ண போகிறேன், என் பட்ஜெட் இதுதான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணுங்க, இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு கரெக்டான ஸ்பெக் என்ன அப்படின்றத சொல்லுவாங்க. அண்ட் அதர் திங், அனுப்பும்போது உங்களோட பர்பஸ், லொகேஷன் அண்ட் பட்ஜெட் இது மூணுத்தையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் கால் பண்ணுங்க. ஸ்பேம் பண்ணாதீங்க, மிஸ்யூஸ் பண்ணாதீங்க. சரி, ஓகே சோல்ஜர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் இதெல்லாம் முன்னாடி சொல்லியாச்சு. ஸோ அதெல்லாம் பண்ணுங்க, முக்கியமாக லைக் பண்ணுங்க. அப்போ தான் இந்த வீடியோ சஜஷனில் போகும். அண்ட் ரொம்ப பேசாமல் வீடியோ என் பண்ணலாம். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும்